Hi viewers, welcome to PODHUVIMARSANAM YouTube channel. நான் RACKSHAMUTHU. இன்னைக்கு வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படினா மழைநீரை எப்படி சேகரிக்கிறது அப்படிங்கறத பார்க்க போறோம். இதை எப்படி பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கறத உங்களுக்கு விஷுவலாவே காட்றேன். நம்ம நண்பர் ஒருத்தர் அவர் இடத்துல அவர் வீட்ல வேஸ்ட் ஆகற வாட்டர் ஃபுல்லாமே வேஸ்ட் ஆகற மழை தண்ணியை ஃபுல்லாமே அங்கங்க PVC பைப் மூலமா செட் பண்ணி ஒரு போர்வெல் போட்டுருக்காங்க. ஒரு 600 அடி அவங்க ஒரு போர் போட்டுருக்காங்க. அந்த போர்ல மழை தண்ணியை ஃபுல்லாக PVC பைப் மூலமாக கனெக்ட் பண்ணி அந்த போர் பண்ணியிருக்க இடத்துல அதை கனெக்ட் பண்ணியிருக்காங்க. அதனால் அவங்க லேண்டில் விழுற எல்லா தண்ணியும் அந்த PVC பைப் மூலமாக வந்து அவங்களோட போர் குழியில் விழுது. அது எப்படி அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இவங்க ஒரு எர்த்து பாயிண்ட்டுக்கு வைக்கிற குழி மாதிரி தொட்டிருக்காங்க. அதாவது மழைநீர் சேகரிப்பு தொட்டின்னு சொல்லலாம். இது பார்த்தீங்கன்னா ஒரு 4 அடி ஒரு 5 அடிக்கு இந்த ஒரு தொட்டி மாதிரி அமைச்சிருக்காங்க. அந்த தொட்டி அமைஞ்சிருக்கு எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல போர் போட்டிருக்காங்க. ஒரு 600 அடி போர் போட்டிருக்காங்க. அந்த போர்வெல்லில் இவங்க மழை நீரெல்லாம் அதில் கொட்டுறாங்க. இவங்க லேண்டில் எந்த இடங்கள்லாம் மழை தண்ணி வேஸ்ட் ஆகுதோ அதெல்லாம் PVC பைப் மூலமாக செட் பண்ணி மாடியில் விழுற தண்ணி, தோட்டத்தில் விழுற தண்ணி, ஸோ அவங்க வீட்டில் சுற்றி எங்கெந்த இடத்துலலாம் மழை தண்ணி விழுறதோ அந்த இடத்தெல்லாம் இவங்க PVC பைப் மூலமாக வச்சு தண்ணியை ஃபுல்லாக அந்த போர்வெல் குழியில் வைக்கிறாங்க. இது மூலமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிலத்தடி நீர் அதிகமாகலாம், குளோபல் வார்மிங் ஸ்டாப் ஆகலாம். ஸோ இவங்க போர் போட்டிருக்காங்க. போர் போட்டுறதுக்கு அப்புறம் அவங்களுக்கு எதிர்பார்த்த மாதிரி அதில் தண்ணி கிடைக்கல. ஸோ இவங்க அதில் தண்ணியை ஊற்றி இப்போதைக்கு வைக்கிறாங்க. ஸோ சம்மர் டைமில் நமக்கு திரும்ப அதில் தண்ணி கிடைக்கும் அதிக வாய்ப்பு இருக்குது. ஸோ நம்மளும் இதை மாதிரி நம்ம வீட்லேயோ இல்லை நம்ம சுற்றிட்டு இருக்க இடங்கள்லையோ நம்ம இண்டஸ்ட்ரியில் வச்சுருந்தோம் அந்த இடத்துல பண்ணினோம்னா நமக்கு நிலத்தடி நீர் அதிகமாகும், பூமி வெப்பமடைவதை தவிர்க்க முடியும், எல்லாருக்கும் நிலத்தடி நீர் கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ இவங்க ஒரு சென்டர் பைப் வச்சு அதில் சின்ன சின்ன ஹோல்லாம் போட்டு வச்சுருக்காங்க. இது ஃபுல்லாமே அந்த போர்வெல்குள்ளே தான் போகுது. ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஐடியா வந்துச்சு உங்களால் பண்ண முடியும் அப்படின்னா கண்டிப்பாக இதை மாதிரி பண்ணுங்கள். உங்களுக்கு நிலத்தடி நீர் அதிகமாக கிடைக்கும். இதை வச்சு நல்லா விவசாயம் பண்ண முடியும்.